ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ தாட் ஆஃப் விசன் சேனல். நம்ம பார்க்க போவது என்னவென்றால், இயற்கை மூலிகையான முடக்கத்தான் கீரை பற்றி பார்ப்போம். முடக்கத்தான் கீரை மற்றும் முடக்கத்தான் கொடிகள் அனைத்து இடங்களிலும் நாம் பார்க்க முடியும். இது இயற்கையாக வளரக்கூடியது. முக்கியமாக வேலிகள் மற்றும் காடுகளில் இது அதிகமாக வளர்ந்திருக்கும். மழைக்காலங்களில் இது நன்றாக வளர்ந்திருக்கும். மழைக்காலங்களில் நாம் இயற்கையாக வேலிகளில் மற்ற இடங்களிலும் இந்த கீரையை பறிக்கலாம். மேலும் இந்த முடக்கத்தான் கீரை விதை மற்றும் செடிகளை வீடுகளிலும் முட்டை மாடிகளிலும் நாம் வளர்க்கலாம். முடக்கத்தான் கீரை எளிதாக வளரக்கூடியது. இந்த கீரைகளை பறித்து நம்ம பயன்படுத்தும் போது முடக்கங்கள் வீட்டின் முடக்கங்களை நாம் தவிர்க்க இயலும். மேலும் அதிர்ஷ்டம் என்றும் கூறுவார்கள். முக்கியமாக இது மூட்டு வலி, உடல் வலி போன்ற அனைத்து வலிகளுக்கும் இது முக்கிய ஒரு மருந்தாக கருதப்படுகிறது. வெளிநாடுகளில் இதை மாத்திரை வடிவில் உபயோகப்படுத்துகின்றனர். இந்த கீரையை நம்ம அனைவரும் உள்ளூரிலே கிடைப்பதால் நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த கீரையை பறித்து சுத்தமாக கழுவி சாம்பார், காரக்குழம்பு, துவையல், சட்னி, தொக்கு, வடை, போண்டா போன்ற பல்வேறு உணவுகளில் நாம் இந்த கீரையை சேர்த்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு வரும்போது உடல் புழுக்கள் அழிக்க உதவுகிறது. மேலும் உடல் உள்ள வலியை போக்க உதவுகிறது. இதில் கசப்பு சுவை இருப்பதால் எண்ணெயில் நன்றாக வதக்கும் போது கசப்பு சுவை நீங்கிவிடும். இந்த மூலிகையை எங்கு பார்த்தாலும் விடாதீங்க. அதை பறித்து அதை நம் உணவுகளில் சேர்த்து நாம் இதனுடைய முக்கிய பயனை அடைவோம். நியூ தாட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.